ஹலோ, நம்ம பார்க்க போகிற டாபிக் என்னன்னு பார்த்தீங்கன்னா ரோட் கன்ஸ்ட்ரக்ஷன் டெக்னாலஜி, கண்டென்ட், டெஃபினேஷன், ஆக்டிவிட்டீஸ் இன் ரோட் கன்ஸ்ட்ரக்ஷன், டூல்ஸ், எக்யூப்மெண்ட்ஸ் அண்ட் பிளான்ஸ். இப்போ டெஃபினேஷன்னா என்ன, அதில் ரோடில் ஆக்டிவிட்டீஸில் என்னென்ன பண்ணுறோம், டூல்ஸ் என்ன பண்ணுறோம், எக்யூப்மெண்ட்ஸ் என்ன பண்ணுறோம், பிளான்ட் என்னென்ன பிளான்ட் யூஸ் பண்ணுறோம், இதை பற்றி தான் நம்ம ஃபுல்லாக பார்க்க போகிறோம் டாப்பிக்கில். டெஃபினேஷன்: ஆக்டிவிட்டீஸ் டு சேஞ்ச் எக்ஸிஸ்டிங் கிரவுண்ட் டு டிசைன் சேஃப், கிரேட் அண்ட் ப்ரொவைட் நெசசரி ஃபெசிலிட்டி ஃபார் ஸ்மூத், safe and efficient traffic operation, including reconstruction of existing road. Activities to change existing ground to design safe, grade, provide necessary facilities நம்ம traffic operation பண்ணுறோம். ஸோ ஆக்டிவிட்டீஸ் நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஆக்டிவிட்டீஸ் இன் ரோட் கன்ஸ்ட்ரக்ஷன். எர்த் ஒர்க் எக்ஸ்கவேஷன் பண்ணுறோம், நீட் ஃபார் சைட் கிளியரன்ஸ் தேவை, எர்த் ஒர்க்கு இன் ஃபில்லிங், எர்த் ஒர்க் இன் எக்ஸ்கவேஷன், ரீட்டைனிங் வால், எர்த் ஒர்க்கு எக்ஸ்கவேஷன் ஃபார் ட்ரெயின் வால், அடுத்து பார்த்திங்கன்னா எக்ஸ்கவேஷன் ஃபார் ஃபவுண்டேஷன், ஐரிஷ், டிஸ்போசல் ஆஃப் சர்ப்ளஸ், ஸ்ட்ரக்சரல் ஒர்க்கு, சம் எக்ஸாம்பிள் ரீட்டைனிங் வால் ஸ்ட்ரக்சரல் ஒர்க் இருக்குது. அடுத்து நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா லேண்ட்ஸ்லைடு ஸ்டெபிலைசேஷன், பிரிட்ஜு ஒர்க் இருக்குது, அடுத்து ப்ரொடெக்ஷன் வால் ஒர்க் இருக்குது, பேவ்மெண்ட்டு கட்டிங் ஒர்க் இருக்குது, பேவ்மெண்ட்டில் வந்து ஃபில்லிங் ஒர்க் இருக்குது, அடுத்து சப்கிரேட் ப்ரிப்ரேஷன் இருக்குது, அடுத்து மிஸ்சலினியஸ் ஒர்க்கு, அடுத்து என்ன பண்ண போகிறோம்னா ட்ராபிக்கு, சைன் அண்ட் சிக்னல் மார்க்கிங் பண்ணுவோம், அடுத்து ட்ரைனேஜ் ஒர்க் இருக்குது, கல்வெட் இருக்குது, சர்பேஸ் ட்ரெயின், அதாவது அண்டர் கிரவுண்டை கீழே போகிறது வந்து சர்பேஸ் ட்ரெயின், அடுத்து மைனர் பிரிட்ஜ் இருக்குது, மேஜர் பிரிட்ஜ் இருக்குது. அடுத்து என்ன பண்ண போகிறோம்னா ரோடு கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணும்போது என்னென்ன டூல்ஸ் யூஸ் பண்ணுவோம், ஹேண்ட் செவல்ஸு, சிசல்ஸு, ஸ்பேடு, ஹேண்ட் ரேமரு, ப்ரெஷர் ட்ரவல், இது யூஸ் பண்ணுவோம். எக்யூப்மெண்ட்ஸ்னு பார்த்தீங்கன்னா எர்த் மூவிங் எக்யூப்மெண்ட், ஜேசிபி, டோசரு, ஸ்க்ராப்பரு, எக்ஸ்கவேட்டரு, இது மாதிரி நம்ம எக்யூப்மெண்ட்ஸ் நம்ம யூஸ் பண்ணுவோம். அடுத்து பார்த்திங்கன்னா நம்ம ரோலர் யூஸ் பண்ணுவோம். அடுத்து மோட்டார் கிரேடு, இந்த ஜிஎஸ்பிஎல் லெவல் பண்ணுறதுக்கு, டபிள்யூஎம்எம் லெவல் பண்ணுறதுக்கு இந்த மோட்டார் கிரேடு யூஸ் பண்ணுறோம். அடுத்து வந்து டிபிஎம்மும் பிசி காங்கிரீட், அதாவது டென்ஸ் பிட்டுமினஸ் மெக்காடம், அடுத்து பிட்டுமினஸ் காங்கிரீட்டு, இதெல்லாம் வந்து பேவர் யூஸ் பண்ணுவோம் நம்ம. அடுத்து என்ன பார்த்திங்கன்னா எக்யூப்மெண்ட்ஸில் பைண்டர் ஸ்டோரேஜ் டேங்கு, இது மாதிரிலாம் நம்ம யூஸ் பண்ணுறோம். அடுத்து எக்யூப்மெண்ட்ஸ் என்ன பண்ணுவோம்னா வைப்ரேட்டர் ரோலர் யூஸ் பண்ணுறோம். அது எதுக்கு யூஸ் பண்ணுறோம்னா ரோலர் வந்து காம்பேக்ட் பண்ணுறதுக்காக நம்ம வைப்ரேட்டர் ரோலர் யூஸ் பண்ணுறோம். டிஃப்ரெண்ட் கெப்பாசிட்டி ரேமர் யூஸ் பண்ணுறோம், ராக் டில்லர் யூஸ் பண்ணுறோம். கோர் கட்டிங் வந்து நம்ம திக்னஸ் செக் பண்ணுறதுக்காக கோர் கட்டிங் வந்து எக்யூப்மெண்ட்ஸ் நம்ம சைட்டில் யூஸ் பண்ணுறோம். அடுத்து பார்த்திங்கன்னா பிளான்ட்டு, சிமெண்ட் காங்கிரீட் பிளான்ட் யூஸ் பண்ணுறோம், ஆஸ்பால்ட்டு காங்கிரீட்டு பிளான்ட்டு நம்ம யூஸ் பண்ணுறோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். தேங்க்யூ ஃபார் வைரம் குரூப். ஸோ இன்னும் நிறையா டாபிக் இனிமேல் ஒவ்வொன்றா நம்ம வந்து ரோடு கன்ஸ்ட்ரக்ஷன் ஆக்டிவிட்டீஸ் ஒவ்வொரு டாப்பிக்காக நம்ம பார்ப்போம் அடுத்து நெக்ஸ்ட்டு. தேங்க்யூ.